நூடுல்ஸ் சிக்கன் கஞ்சி குடிச்சிக்கிறீங்களா? இல்லை தானே? நான் ஸ்கூல் போகிற டைம்லாம் எனக்கு உமா இது தான் அடிக்கடி செஞ்சு தருவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ சேவ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா அப்படியே என்னையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த இன்க்ரீடியன்ஸில் 2 பேர் வயிறு நிறைய சாப்பிடு. தேவையான மெஷர்மெண்ட் போட்டுக்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இன்னும் வீடியோக்கு லைக் பண்ணாமல் தான் பார்த்துக்கிட்டீங்க. சரி பரவாயில்ல. உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா சிக்கனை பாயில் பண்ணி எடுங்க. சிக்கன் ஆட் பண்ணும்போது நூடுல்ஸ் பேக்கெட்டுக்குள்ள இருக்கிற அந்த பவுடரையும் ஆட் பண்ணிக்கோங்க. 10 மினிட்ஸ் சிக்கனை நல்லா பாயில் பண்ணிட்டு வெட்டி வச்ச பீன்ஸ் கேரட் எல்லாம் போட்டுக்கோங்க. இந்த கேரட் பீன்ஸ் எல்லாம் நல்லா பாயில் ஆனதும் 1 கப் கோகோனட் மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே அதை நல்லா கிளறி விட்டுட்டு பெப்பர் பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நூடுல்ஸ் கொட்டிடாம கவனமா ஆட் பண்ணிக்கோங்க. நூடுல்ஸ் நல்லா பாயில் ஆகிட்டு வரும்போது லாஸ்ட் அந்த நூடுல்ஸ் பேக்கெட்ல இருக்கிற ஆயிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், நம்ம சிக்கன் நூடுல்ஸ் கஞ்சி ரெடி ஆயிட்டு. உண்மைக்குமே அவ்வளோ டேஸ்டா இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.